ஹலோ எவ்ரிவான், வெல்கம் பேக் டு மை சேனல். ஸோ ஒரு 11 o'clock போல் இந்த மணி பிளான்ட் எல்லாம் வச்சுருந்தேன். ஸோ அதுக்கெல்லாம் வாட்டர் சேஞ்ச் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி நான் சேஞ்ச் பண்ணேன். இப்போ புதுசாக தான் இதை ஆட் பண்ணியிருக்கேன். கிச்சன்லேயும் டைனிங் டேபிள்லேயும் நான் ஒன்று செட் பண்ணியிருக்கேன். ஸோ நான் வந்துட்டு சாயில்லையும் வச்சேன், மண்ணிலையும் வச்சேன். அது அந்தளவுக்கு சரியாக க்ரோத் ஆகலை, ரொம்ப பாடி போய் தான் இருந்துச்சு. ஸோ வாட்டரில் வைக்கிறது வந்துட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அந்த லீஃப்லாம் நல்லா வாடாமல் சூப்பர் ஃப்ரெஷ்ஷாகவே இருந்துச்சு. ஸோ ஒரு 2 daysக்கு ஒன்ஸ் நான் அந்த மாதிரி வாட்டர் சேஞ்ச் பண்ணிட்டேன்னா அது நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. அதே மாதிரி அதோடய வேரெல்லாம் நிறைய வந்துடுது. நல்லா அதோடய க்ரோத்தும் நல்லா இருக்குது. பட் எனக்கு என்னமோ மண்ணில் வைக்கிறதுனால அது மேபி சன்லைட் இருக்கிறதுனால அந்த மாதிரி ஆகுதா என்னன்னு தெரியல. பட் இந்த மாதிரி வாட்டரில் நான் வைக்கிறது நல்ல க்ரோத்தாகவும் நல்ல ஃப்ரெஷ்ஷாகவும் இருந்தது. ஸோ இதிலெல்லாம் வாட்டர் நல்லா சேஞ்ச் பண்ணி வச்சுட்டு, ஸோ அதுக்கப்புறம் தான் நான் வந்து லன்ச் ப்ரிப்பேர் பண்ண போகிறேன். எனக்கும் அபிக்கும். ஹஸ்பண்டுக்கு மார்னிங்கே குக் பண்ணி கொடுத்துட்டேன். ஸோ எனக்கும் அபிக்கும் ஏதாவது சிம்பிளாக பண்ணணும். ஸோ அதுக்கு முன்னாடி நான் வெள்ளைப்பாகு எப்போவுமே காய்ச்சி ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். ஸோ அது தீந்துருச்சு, அதனால் அதை ரெடி பண்ணலான்னு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இது எனக்கு அதிகமாக எதுக்காகனா, ஹஸ்பண்டுக்கு டீ போடும்போது நான் ஒயிட் சுகர் சேர்க்க மாட்டேன், வெல்லம் தான் சேர்ப்பேன். ஸோ இந்த மாதிரி ஜாகரி சிரப் செஞ்சு வச்சுட்டேன்னா எனக்கு டீ வைக்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒவ்வொரு டைம் டீ போடும்போதும் அந்த வெல்லத்தை உடச்சி கரெக்டான அதுக்கான ஒரு டீ போடுறது கரெக்டாக எவ்வளோ போடணுங்கிற அளவு நமக்கு மாறிடும். ஒன்று இனிப்பு பத்தாமல் போயிடும், அப்படி இல்லைன்னா கூட போட்டுருவேன். ஸோ அதனாலேயே நான் வந்துட்டு இந்த மாதிரி வெல்லம் வாங்கி நல்லா கரைச்சி வச்சுட்டேன்னா எனக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ அபிக்கு மட்டும் ஜஸ்ட் ஒரு 2 ஸ்பூன் அரிசி போட்டு குக் பண்ணிகிட்ருந்தேன். ஸோ அவனுக்கு மட்டும் ரைஸு, எனக்கு வேறு ஏதாவது ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு. ஸோ இது நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் இது பாகுப்பதெல்லாம் பார்க்கக்கூடாது. நல்லா கரைஞ்ச பிறகு ஆறுனதும் வடிகட்டி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஸோ எனக்கு வந்துட்டு பாட்டில் கார்டு இருந்துச்சு. ஸோ சொரக்காய் இருந்துச்சு, நல்ல பிஞ்சாக இருந்தது. ஸோ அதை வச்சு ஏதாவது ஒரு பேன் கேக் மாதிரி ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் பிளான் பண்ணியிருந்தேன். எனக்கு அபிக்கு ரைஸும் கேர்ட் ரைஸ் கேட்டிருந்தான். ஸோ அவனுக்கு கேர்டு போட்டு கொடுத்துட்டு எக்கு ஸ்க்ராம்பிள் பண்ணிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ எனக்கு வந்துட்டு சொரக்காய் வச்சு ஒரு பேன் கேக் மாதிரி ரெடி பண்ணிடலான்னு பிளான் பண்ணிவிட்டு, ஃபஸ்ட்டு அந்த சொரக்காய் வந்துட்டு இந்த மாதிரி நல்லா அதோட தோலை வந்துட்டு பீல் பண்ணி எடுத்துக்கிறேன். வெயிட் லாஸ் பண்ணணும், டயட்டில் இருக்கோம், அந்த மாதிரி நம்ம இது பண்ணும்போது இந்த மாதிரி நீர்க்காயாக நம்ம சேர்த்துட்டோன்னா கொஞ்சம் அதுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். ஸோ அதனால் நான் மேக்ஸிமம் இது சொரக்காய், சவ் புடலங்காய் அந்த மாதிரி நீர்க்காயை நான் அதிகமாக எடுத்துக்கிறேன். வெள்ளரிக்காய் அதெல்லாம் நம்ம சேர்த்துக்கிட்டோம் டயட்லன்னா கொஞ்சம் வெயிட் லாஸ்க்கு அது ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த மாதிரி நான் அதை பீல் அப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு கிரேட்டரில் நல்லா கொஞ்சம் பெரிய பெரிய சைஸாக கிரேட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதை நல்லாவே கிரேட் பண்ணி எடுத்துக்கலாம். இது நல்ல வாட்டர் கண்டென்ட் இருக்கும் இதில் நமக்கு. ஸோ இது நமக்கு சாப்பிட்றதுக்கும் லைட் ஃபுட்டாக இருக்கும், அதே மாதிரி டயட்டுக்கும் நல்லா ஹெல்ப் பண்ணும். இதில் கொஞ்சமாக இந்த மாதிரி சால்ட் ஆட் பண்ணிவிட்டு, ஸோ இந்த மாதிரி ஒரு கொலாண்டரில் நம்ம போட்டு வச்சிட்டோம்னா எக்ஸஸ் வாட்டர் இருந்துச்சுன்னா அதுவே ட்ரைன் ஆகிக்கும். ஸோ நான் சால்ட் போட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சிடுறேன். ஸோ இதுக்கு ஒரு ஆனியன் மட்டும் நான் கட் பண்ணிக்கிறேன். ஒரு ஆனியனை நல்லா நீளமாக ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கிறேன் நைஸாக. இப்போ பேட்டர் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு பவுலில் நம்ம ஸ்லைஸ் பண்ணி வச்சுருந்த ஆனியனை ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இதை நல்லா கை வச்சு பிசைஞ்சு அது நல்லா உதிரியாக வர்ற மாதிரி நான் ரெடி பண்ணிக்கிறேன். ஸோ இதுக்கப்புறம் நம்ம ட்ரை இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணிடலாம். 2 ஸ்பூன் கடலை மாவு ஆட் பண்ணிக்கிறேன். குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் எனக்கு மட்டுங்கிறதுனால 2 ஸ்பூன் கடலை மாவு, அது கூடவே 2 ஸ்பூன் கோதுமை மாவு ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக பெப்பர் பவுடர், அது கூடவே கொஞ்சமாக சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இதுக்கு தேவையான அளவு சால்ட்டை நம்ம ஆட் பண்ணி இதை ஃபஸ்ட்டு இந்த ட்ரை இன்க்ரீடியண்ட்டை நல்லா வந்துட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறமா நம்ம கிரேட் பண்ணி வச்சுருந்த சொரக்காய் இருக்கு இல்லையா, அதை நான் அப்படியே ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இதுக்கு எந்த வாட்டருமே நம்ம ஆட் பண்ண தேவையில்லை. இது ஆல்ரெடி நம்ம அந்த சொரக்காயிலே நிறைய வாட்டர் கண்டென்ட் இருக்கும். ஸோ அதனால் அதை வச்சு நம்ம நல்லா இந்த மாதிரி கை வச்சு பிசைஞ்சோனாலே பேட்டர் வந்துட்டு நமக்கு தேவையான கன்சிஸ்டன்சிக்கு இந்த மாதிரி ரெடி ஆயிரும். நான் கொஞ்சம் கூட வாட்டர் ஆட் பண்ணலை. ஸோ அதுக்கப்புறம் எப்பவும் போல் தான் நம்ம தவாவை வந்துட்டு நல்லா ஹீட் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு நம்ம வடை போடுவோம் இல்லையா, வடை போடுறது மாதிரி அதை விட நல்லா தின்னாக இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கிட்டோனாலே ஓகே தான். நம்ம பெருசாக அடை மாதிரி கூட தட்டி எடுத்துக்கலாம். பட் அது சாப்பிடும்போது நமக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி குட்டியாக நம்ம தட்டி எடுக்கும் போது நமக்கு ஈஸியாக வேக வச்சு எடுக்க ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி டர்ன் பண்ணி போடவும் ஈஸியாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு நமக்கு புதுசாக ஏதோ ஒரு டிஷ் சாப்பிட்றோம் அப்படின்னு ஒரு ஃபீல் இருக்கும்.
ஸோ இந்த மாதிரி நல்லா தின்னாக குட்டி குட்டியாக நல்லா தட்டி எடுத்துக்கிறேன். 2 பக்கமும் நல்லா ஃப்ரை ஆகிற வரைக்கும் ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணி நல்லா வேக வச்சு எடுத்துக்கிறேன். ஸோ அது குக் ஆகிட்டு இருக்க டயத்துலேயே அபிக்கு ஒரு 2 எக்கை பெப்பரும் சால்ட்டும் போட்டு ஸ்க்ராம்பிள் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ அபி அதிகமாக வந்துட்டு கர்ட் ரைஸ் சாப்பிடுவான். உரப்பு இல்லாமல் அவனுக்கு எந்த ரைஸ் கொடுத்தாலும் ஓகே சாப்பிட்ருவான். இன்றைக்கி அவனாகவே கர்ட் ரைஸ் வேணும். பட் அவனுக்கு அந்த தாளித்து போடுறது பிடிக்காது. ப்ளைனாக இருந்தால் தான் பிடிக்கும். இந்த கடுகு அந்த மாதிரி கருப்பாக எதுவும் கிடக்கக்கூடாது. ஸோ அதனால் கர்ட் ரைஸும் எனக்கு எக்கும் கொடு அப்படின்னு கேட்டதுனால நான் அபிக்கு சிம்பிளாக ரெடி பண்ணிட்டேன். என்னோடய லஞ்சும் ரெடி ஆகிடுச்சு. ஸோ சுரைக்காய் பேன் கேக் ரெடி ஆகிடுச்சு. ஸோ இப்போதைக்கு நான் ஒரு 6 பீசஸ் மட்டும் போட்டுக்கிட்டேன். பேலன்ஸ் வந்துட்டு நான் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நைட்டு டின்னருக்கும் இதை யூஸ் பண்ணிப்பேன். ஸோ இதுக்கு வந்துட்டு எதுவும் சைட் டிஷ்லாம் நமக்கு பெருசாக தேவைப்படாது. நார்மலாக அப்படியே சாப்பிட்லாம். சாஸ் எதுவும் இருந்துச்சுன்னா நம்ம சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா பெஸ்ட்டு காம்பினேஷனாக இதுக்கு கேர்டு தான் சூப்பராக இருக்கும். எனக்கு அதுதான் ரொம்ப பிடிக்கும். இல்லை நம்ம பூண்டு சட்னி இருந்துச்சுன்னா கூட ட்ரை பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி கேர்டு தான் கெட்டியான தயிர் வீட்டில் ஒரு ஊற்றி வச்சது இருந்துச்சு. ஸோ அதனால் நான் அதை ஆட் பண்ணிக்கிட்டேன். ஸோ கேர்டு ஆட் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சமாக சால்ட்டும் பெப்பரும் மட்டும் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு வந்துட்டு டிப் மாதிரி நான் ரெடி பண்ணிட்டேன். ஸோ என்னோடய லஞ்ச் ரெடி ஆகிடுச்சு. அதே மாதிரி அபிக்கும் சிம்பிளாக ஒரு லஞ்ச் ரெடி ஆகிடுச்சு. ஸோ நானும் அபியும் வந்துட்டு எங்களோட லஞ்சை சாப்பிட போகிறோம். நான் ஒயிட் ரைஸ் சாப்பிட்டே ரொம்ப நாளாச்சு. ஸோ அதனால் அபியோ இல்லை ஹஸ்பண்டோ ஏதாவது ஒயிட் ரைஸ் சாப்பிடும்போது எனக்கு ரொம்ப ஆசையாக தான் இருக்கும். பட் கண்ட்ரோல் பண்ணிப்பேன். ஸோ அது சாப்பிட்டா தான் நமக்கு சாப்பாடு மாதிரி இருக்கும். பட் இந்த மாதிரி டயட்லேயும் வந்துட்டு ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக புதுசாக டேஸ்டியாக ஏதாவது செஞ்சு சாப்பிடும்போது நமக்கு ஒரு ஃபீல் நல்லாயிருக்கும். ஓகே, போரிங்காக இல்லாமல் ஒரு வித்தியாசமாக நமக்கு இருக்கும். சூப்பர் டேஸ்டியாக இருந்துச்சு. நான் சுரக்காய் எடுத்துப்பேன் டயட்டில் எப்போவும். பட் ஏதாவது கூட்டு மாதிரியோ இல்லை சம்திங் பொரியல் அந்த மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணியிருக்கேன். ஆனால் இந்த மாதிரி ட்ரை பண்ணதே இல்லை. இது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எனக்கே இனிமேல் இந்த மாதிரி ட்ரை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி புடலங்காய் அந்த மாதிரி டைப்பில் கூட இது மாதிரி நம்ம பேன் கேக் மாதிரி ரெடி பண்ணி சாப்பிட்லான்னு ஒரு ஐடியா வந்துச்சு. ஸோ நானும் அப்படியே எங்களோட லஞ்செலாம் முடிச்சுட்டு நான் ஜாகரி சிரப் ரெடி பண்ணியிருந்தேன் இல்லையா, அதுவும் ஆறிடுச்சு. ஸோ அதை நல்லா வடிகட்டி வச்சு நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு கிளாஸ் பாட்டில் நல்லா கழுவி காய வச்சு ட்ரை பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதில் இந்த மாதிரி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். ஸோ இதில் நான் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன் அப்படின்னா ஒவ்வொரு டைம் டீ போடும்போதும் கரெக்டாக ஒரு டம்ளருக்கு 2 ஸ்பூன் இல்லை 1.5 ஸ்பூன் கரெக்டாக இருக்கும். எனக்கு அளவும் கரெக்டாக தெரியும், ஈஸியாகவும் இருக்கும் எனக்கு. எப்போயாவது கொஞ்சம் பாசிப்பருப்பு போட்டு நம்ம பாயசம் செய்கிறோன்னா கூட இந்த சிரப் நான் யூஸ் பண்ணிப்பேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த ஒர்க்லாம் முடிச்சுட்டு அபிக்கு வந்துட்டு அபி ஸ்கூலில் வந்துட்டு பேக் அண்டு லஞ்ச் பேக் ரெண்டுலேயுமே லேபிள் பண்ணி அனுப்ப சொன்னாங்க. ஸோ கன்ஃபியூஸ் ஆகுது அவங்க ஸ்கூலில் எடுத்து கொடுக்கும்போது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் நம்ம ஏதாவது பேப்பரோ இல்லை ஸ்டிக்கரோ வச்சு லேபிள் பண்ணால் அது சீக்கிரம் டேமேஜ் ஆயிரும். அடிக்கடி நம்ம அது ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கணும், சேஞ்ச் பண்ணிகிட்டே இருக்கணும். அதனால் எம்ப்ராய்ட்ரி கிளாத்தில் போட்டு அதை அப்படியே வச்சு ஸ்டிச் பண்ணிடலான்னு ஒரு ஐடியா வந்துச்சு. ஸோ அதுக்காக தான் நான் ரெடி பண்ணிகிட்ருந்தேன். ஸோ அவனோட நேமும் அவனோட கிளாஸையும் நான் ரெடி பண்ணி லஞ்ச் பேக்குக்கு ஒன்று, ஸ்கூல் பேக்குக்கு ஒன்று ரெடி பண்ணேன். ஸோ அவனோடது ரெண்டுமே ப்ளூ கலருங்கிறதுனால அதில் எல்லோ கலரில் ஸ்ட்ரிப்ஸ் மாதிரி வரும். கொஞ்சம் லைட்டாக அதில் பிராண்ட் நேம்லாம் எல்லோ கலரில் எழுதியிருக்கும். அதனால் நான் இந்த கலர் காம்பினேஷனே சூஸ் பண்ணிக்கிட்டேன், பேக்குக்கு மேட்சாக இருக்கட்டும்னு. ஸோ சூப்பராக எம்ப்ராய்ட்ரி போட்டு ரெடி பண்ணிட்டேன். ஸோ இதே வந்துட்டு நான் ஆல்ரெடி வெஜிடபிள் பேக்கில் இதே மாதிரி நேம் லேபிள் பண்ணியிருந்தேன். ஸோ அதே மாதிரி தான் இதையும் வந்துட்டு கட் பண்ணி எடுத்து ஸ்ட்ரிப்ஸ் மாதிரி ரெடி பண்ணதுக்கப்புறம் நான் பேக்கில் அட்டாச் பண்ண போகிறேன். ஸோ இது வந்துட்டு அழகாக இருந்துச்சு. ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் நம்ம நார்மலாக பேப்பரில் செல்லோ டேப் வச்செல்லாம் ஒட்டினோன்னா அது ஸ்ட்ராங்காக நிற்க, அது எப்படின்னாலும் பசங்க எடுத்துகிட்டு போகிற இதில் வந்துட்டு அது விழுந்துடும். அதே மாதிரி டெய்லி நம்ம அது மாதிரி லேபிள் பண்ணிகிட்டே இருக்க முடியாது இல்லையா. ஸோ அதனால் பெர்மனன்ட் சொல்யூஷனாக இது இருக்கட்டுமே நான் ட்ரை பண்ணேன். ஸோ இந்த மாதிரி 4 கார்னரையும் நல்லா ராயஜஸ் மறைகிற மாதிரி ஒரு லேபிள் ரெடி பண்ணியாச்சு. இது அப்படியே நான் ஸ்ட்ரைட்டாக பேக்கில் வச்சு நீடில் இருக்கு இல்லையா, நார்மலாக கை ஊசி வச்சு தைக்கலான்னு தான் பிளான் பண்ணியிருந்தேன். பட் அதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும், அவ்வளோ பொறுமைலாம் எனக்கு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நல்லா பின் பண்ணிவிட்டு எந்த இடத்துல எனக்கு வேணுமோ அது மூவ் ஆகாத மாதிரி கரெக்டாக வச்சு பின் பண்ணிவிட்டு நான் மிஷின்லேயே வச்சு நல்லா ஸ்டிச் பண்ணிட்டேன். கொஞ்சம் பேக்கை மடக்கி வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி மிஷினில் ஸ்டிச் பண்ண ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது. பட் இது டக்குன்னு ஒரே ஸ்டிச்சாக நல்லா ஸ்ட்ராங்கான ஸ்டிச்சாக முடிஞ்சிடும் இல்லையா. ஸோ அதனால் அதை கொஞ்சம் கஷ்டப்பட்டு அதை முடிச்சிட்டேன்.
ஃபினிஷ் பண்ணிட்டு பார்க்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக பண்ணாலும் அது பார்க்க ரிசல்ட் பார்த்ததும் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ ரெடிமேடாக அதுலேயே வந்துட்டு அட்டாச் ஆகிருந்த மாதிரியே இருந்துச்சு அந்த கலர் காம்பினேஷன். ஸோ பேகு, லஞ்ச் பேக் ரெண்டுக்குமே அபிக்கு ரெடி பண்ணிட்டேன். ஸோ அதை பார்த்ததுமே அபியுமே ரொம்ப ஹாப்பி. இந்த ஒர்க்கெலாம் முடிஞ்சதுக்கப்புறம் நான் அமேசானில் 2 ஆர்டர் போட்டிருந்தேன். ஸோ அதுவும் ரிசீவ் ஆகிருந்துச்சு. ஒன்று இந்த டம்மி ட்ரிம்மர் 300 சம்திங் வந்துச்சு. அதே மாதிரி அபி வந்துட்டு அவங்க ஸ்கூலில் மார்னிங் யோகா செய்ய சொல்லியிருக்காங்க, அதனால் யோகா மேட்டும் வேணும்னு கேட்டான். ஸோ எனக்கும் வந்துட்டு அது ஒர்க் அவுட் பண்ணும்போது யோகா அந்த மேட்டு தேவைப்படும் இல்லையா, அதனால் அது ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தேன் லாங்காக. ஸோ அதே மாதிரி இந்த டம்மி ட்ரிம்மரும் ஆட் பண்ணியிருந்தேன். ஸோ இது நல்ல ஒரு ரிவ்யூலாம் பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. ஸோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கொஞ்சம் நம்ம வெயிட் லாஸ் ப்ராசஸில் இருக்கும் போது இந்த மாதிரி டம்மிக்கு தனியாக நம்ம ஏதாவது எக்ஸசைஸ் ஒர்க் அவுட் பண்ணும்போது யூஸ் பண்ணால் இன்னும் கொஞ்சம் ஃபிட்டாக இருக்கும்னு சொல்லி அதை ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ அபிக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட் இந்த யோகா மேட்டு பார்த்ததும். இனிமேல் டெய்லி மார்னிங் எழுந்திரிச்சு யோகா பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். பாப்பா என்ன பண்ணுறான்னு தெரியல. ஸோ ப்ராடக்ட்டு சூப்பராக இருந்துச்சு, அதோட குவாலிட்டியே நல்லா இருந்துச்சு. நான் வந்ததுமே ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், நல்லாவும் இருந்துச்சு, யூஸ்ஃபுல்லாகவும் இருந்தது. நமக்கு வந்துட்டு ஸ்ட்ரைட்டாக கரெக்டாக ஸ்டொமக்கு மட்டும் நமக்கு குறையணும் அப்படின்னா இது யூஸ் பண்ணோன்னா நமக்கு நல்லாவே குறையும். நான் ஃபர்தர் அடுத்தடுத்த வ்ளாகில் அதை எப்படி யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு உங்களுக்கு ஆட் பண்ணுறேன் கிளிப்ஸு. உட்காந்து யோகா பண்ணு, ஏதாவது பண்ணிக்காமி. அந்த பக்கம் காலை மடக்கக்கூடாது, ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கணும். நல்லா இருக்கா? காலையில் சீக்கிரம் வந்துருக்கணும், அதெல்லாம் செய்யணும். நாங்கள் 2 ப்ராடக்ட்டுமே நல்லா ஒர்த்தாக இருந்துச்சு. எனக்கு 2மே மேட்டும் பிடிச்சிருந்துச்சு, அதே மாதிரி இந்த டம்மி ட்ரிம்மருமே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அந்த மேட்டை விரித்து அபிக்கு தெரிஞ்ச 2-3 யோகாவெல்லாம் செஞ்சு பார்த்த பிறகு தான் அவனுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு. நான் என்னோடய சைஸ்க்கு தான் அதை ஆர்டர் பண்ணியிருந்தேன், அதாவது நமக்கு அடல்ட்டுக்கு யூஸ் ஆகிற மாதிரி தான் அதை ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ அவனுக்கு அது நல்லா பெருசாகவே இருந்துச்சு. 2மே நல்ல ரீசனபிள் ப்ரைஸாகவும் இருந்துச்சு. ரிவ்யூவும் நல்லா பார்த்து தான் நான் வாங்கினேன். ஸோ 2மே ஒரு 300 சம்திங் 400க்குள்ளே தான் 2 ப்ராடக்ட்டுமே இருந்துச்சு. ஸோ அந்த ப்ராடக்ட்லாம் நல்லா யூஸ் பண்ணி பார்த்துட்டு எடுத்து வச்சுட்டு அபிக்கு வந்துட்டு கவர் பண்ணி லேபிள் பண்ணிகிட்ருந்தேன். ஸோ ரேப் பண்ணிகிட்ருந்தேன் புக்ஸ் நோட்ஸ் எல்லாம். ஸோ 1.5 மந்த் லீவ் விட்டாலுமே அந்த ஸ்கூல் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இதெல்லாம் பண்ணால் தான் நமக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது. ஸோ பழைய ஞாபகம்லாம் வந்தது. நம்ம சின்ன பிள்ளையாக இருக்கும்போது எனக்கு அம்மா சித்தி அவங்க தான் போட்டு கொடுப்பாங்க, நம்மளை டச் பண்ணவே விட மாட்டாங்க. அதே மாதிரி அபி என்னை கொஞ்சம் டார்ச்சர் பண்ணா, நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ஒரே நாளில் எல்லா புக்ஸ் நோட்ஸ்க்கும் போட்டதில் கொஞ்சம் பேக் பெயின் வந்துருச்சு தான். ஸோ அவ்வளோதாங்க, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் டீ டைம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இல்லை யூஸ்ஃபுல்லான வீடியோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய், டேக் கேர்.